ஹாய் அண்ட் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மறக்காமல் கிட்ட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ தட் நான் ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மார்னிங்லேருந்து விலாக் எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு சில அப்டேட்ஸோடு தான் வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து எங்களோட வீட்டில் ஃப்ரண்ட்டில் வந்து 2 மாமரம் இருக்குது. ஸோ ஒரு மாங்காய் மரத்தில் வந்து இப்போ தான் வந்து காய் வந்து பிடிச்சிருக்கு. இந்த மாமரம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எங்களோட வெட்டிங் டைமில் வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. இப்போ வந்து வளர்ந்து காய் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து எங்களுக்கு வெட்டிங் முடிஞ்சு 3 இயர்ஸ்க்கு கம்ப்ளீட் ஆகிருக்கு. இப்போ தான் அந்த மாமரத்தில் வந்து காய் வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட பிளான்டர் ஏரியாஸ் எல்லாமே இப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, நெக்ஸ்ட் வீடியோஸில் வரும். நாங்கள் வந்து பூச்செடி வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோஸில் உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி சீட்லிங்ஸும் வாங்கியிருக்கேன் கார்டன்லேருந்து. நம்மளோட தக்காளி செடியில் வந்து தக்காளி வந்திருக்கு. அதுக்கப்புறம் அலோவேரா பிளான்ட்டில் வந்து பூ வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட வெள்ளரிக்காய் செடி பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து இதுலேயுமே ஃப்ளவர் வந்திருக்கு. நான் அந்த வீடியோ முன்னாடி ஷூட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து அதில் ஒரு எல்லோ கலரில் ஒரு ஃப்ளவர் 2 ஃப்ளவர்ஸ் வந்திருக்கு. அதனால் அது சீக்கிரமாக காய்க்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வளர்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன காய் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது வந்து நம்மளோட பேக் யார்டு, அதுக்கப்புறம் அவுட் யார்டு எல்லாமே இப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு போமிகிரானேட் ட்ரீ இந்த சைடில் இருக்குது. இங்கே இதுலேயுமே நிறைய ஃப்ரூட்ஸ் வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா நார்மலாக நம்மளோட நாட்டு மாதுளை எப்படி சொல்லுவாங்களோ அதுதான் இது. ஸோ இதோட ஃப்ரூட்ஸ் டேஸ்ட் வந்து எப்படி இருக்கும்னா புளிப்பு டேஸ்ட்டில் தான் இருக்கும். ரொம்ப வந்து அந்த ரெட்டிஷ் கலரில் இருக்கிற டேஸ்ட் வராது. லைட்டான மைல்டு பிங்க் கலரில் தான் அந்த ஃப்ரூட் இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட டொமேட்டோ சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து லஞ்சுக்கு வந்து பருப்பு குழம்பு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பருப்பெல்லாம் போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிடணும். ஏன்னா வந்து இது வந்து எனக்கும் மாமாக்கும் தான். இப்போ கொஞ்சம் ரீசன்ட் டேஸ் பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து ஃபிஷ் அவ்வளோவா சாப்பிட்றதில்ல. ஃபிஷ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லாதது மாதிரி இருக்குது. ஸோ அதுக்காக டெய்லியுமே எனக்கும் மாமாக்கும் வெஜிடபிள்ஸ் வச்சுருவோம்.
மோஸ்ட் ஆஃப் த டைம் வந்து ரெகுலராக எங்கள் வீட்டில் வந்து வெஜிடபிள் வைக்க வேண்டியது ஒரு சிச்சுவேஷன் இருக்கும். ஸோ அதனால் வந்து அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஸோ அதனால் டெய்லியுமே ஒரு குழம்பு, ஒரு பொரியல் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு குழம்பு வந்து ரொம்ப சிம்பிள். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி பருப்பு குழம்பு பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். இன்னும் ஃபிஷ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையா இருந்துச்சு. ஸோ அதனால் இதுனா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து பருப்பு குழம்பு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து சைட் டிஷ்க்கு வந்து பீன்ஸு, கேரட் போட்டு பொரியல் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு கிளான்ஸ் வந்து உங்களுக்கு லைட்டாக காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி ஒன்று இருக்குது. இதை இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அது என்ன ரெசிபின்னு பார்த்திங்கன்னா ரோட் சைட் பட்டாணி ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறேன். நம்ம ரோட் சைட் கடையில் வந்து பட்டாணி வாங்கி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணலாம், வீட்டில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் காமிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா எஸ்டர்டே வந்து பட்டாணி வந்து ஊற வச்சிட்டேன். அதை வந்து குக்கரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட்டும் ஆட் பண்ணி நீங்கள் வந்து லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் வர்றது வரைக்கும் கம்ப்ளீட்டாக விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசிலுக்கு விட்டுருங்க. கரெக்டாக 3 விசிலுக்கு தான் விடணும். 4 விசில் வச்சிடாதீங்க. நம்மளோட பட்டாணி வந்து வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா பிரிஞ்சால் ஃப்ரை பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுட்ருக்கேன். பிரிஞ்சால் பார்த்திங்கன்னா நான் ரவுண்ட் ஷேப்ஸில் கட் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் வந்து ஒரு சிலது வந்து கொஞ்சம் ஐயமாக இருந்துச்சு. ஸோ அதனால் அதை மட்டும் கட் பண்ணி போட்டுட்டு ரவுண்ட் ஷேப்ஸில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா, அதுக்கப்புறம் சில்லி பவுடர், டர்மரிக் பவுடர், அதுக்கப்புறம் கொரியண்டர் பவுடர் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ அதுக்காக தான் அதை ஆட் பண்ணுறோம். கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து எல்லாம் ஆட் பண்ணி டக்குன்னு ஃப்ரை பண்ணுறதுக்கும் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதனால் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக செட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
எதெல்லாம் தேவையோ எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா மசாலாவுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து சாட் மசாலா அந்த மாதிரி பெரிய பெரிய மசாலா அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். உங்களோட டேஸ்ட்டு பொறுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இது எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் கொஞ்சம் இது வந்து இதாகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பட்டாணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணி பார்த்திங்கன்னா ரொம்ப வெந்துடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு லிமிட்டுக்கு தான் வெந்திருக்கணும். ஸோ 3 விசில்ஸ் வரைக்கும் வச்சு நீங்கள் குக் பண்ணால் போதும் குக்கரில். அதுக்கு மேலே ஒரு விசில் கூட வச்சிடாதீங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பார்க்குறவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. சாப்பிடணும் போலே இருக்குது பாருங்கள். ரொம்ப மவுத் வாட்டரிங்காக இருந்துச்சு. எனக்கு பண்ணும்போதே அப்படி தான் இருந்துச்சு. டேஸ்ட் பார்த்திங்கன்னா எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. நம்ம ரோட் சைடில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட் இருந்துச்சு. ஓகே, இப்போ வந்து இது கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம் வந்து நம்ம வந்து வேக வச்சுருந்த தண்ணி இருக்குல்ல, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வற்ற வைக்கணும். வற்ற வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக அந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். நம்ம வந்து ரோட் சைடில் வாங்கி சாப்பிட்ற அந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். பார்த்திங்கன்னா நம்மளோட பிரிஞ்சால் எல்லாமே ஒரு சைடு வந்து கம்ப்ளீட்டாக குக் ஆயிடுச்சு. இனி வந்து நம்ம டர்ன் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் பிரிஞ்சாலை பொறுத்தவரை டீப் ஃப்ரை பண்ணதுக்கு யோசிக்காதீங்க. ஜஸ்ட் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பேர்ன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அவுட்டர் ஏரியா கம்ப்ளீட்டாக பேர்ன் ஆயிரும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து 2 யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வந்து நான் வந்து என்னோடய vlogல வந்து கவர் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிரிஞ்சால் அதுக்கப்புறம் ரோட் சைட் பட்டாணி ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் கவர் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், பிரிஞ்சால் ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஆயில் எல்லாமே கம்ப்ளீட்டாக அந்த டிஷ்யூ பேப்பரில் வந்து அப்சர்வ் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரிஞ்சால் ஃப்ரை ரெடி ஆயிருச்சு. இதோட இன்றைக்கி வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். டில் தென் பை ஃப்ரம் அனு. இஷான்ஸ்வேர்ல்ட். என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல்சோ சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மறக்காமல் கிட்ட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.